பொதுவாகவே ஹார்ன் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய டூ வீலர், காரு, பஸ்ஸு, லாரி, ட்ரக்கு இந்த மாதிரி பல வெஹிக்கல்ஸில் ஹார்ன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, ட்ரெயினில் கூட ஹார்ன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே வெஹிக்கல்ஸில் ஏன் ஹார்ன் யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஆப்போசிட்டில் வரக்கூடிய வெஹிக்கல்ஸை அலர்ட் பண்ணுறதுக்காக தான் ஹார்ன் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் கிடையாது, சம்டைம்ஸ் அனிமல்ஸை அலர்ட் பண்ணுறதுக்காகவும் ஹார்ன் யூஸ் பண்ணுவோம். ரோட் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்க எல்லா வெஹிக்கல்ஸ்லேயும் ஹார்ன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்திருக்க டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட்டில் ஹார்ன் இருக்குமா? எஸ், கண்டிப்பாக ஃப்ளைட்டில் ஹாரன் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே இன்னொரு டவுட் வரலாம். 31லிருந்து 38,000 அடி ஹைட்டில் வானத்தில் பறக்கக்கூடிய ஃப்ளைட்டுக்கு ஹார்ன் எதுக்கு? ஃப்ளைட்டில் எதுக்கு ஹார்ன் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் பறக்கிற மற்ற ஃப்ளைட்டை அலாட் பண்ணுறதுக்காகவோ இல்லை வானத்தில் பறக்கிற பேர்ட்ஸை அலாட் பண்ணுறதுக்காகவோ கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் எதுக்காக ஃப்ளைட்டில் ஹார்ன் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட் ஏர்போர்ட்டில் நிற்கும்போது அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ்க்கு சிக்னல் தரதுக்காக அந்த ஹார்ன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் முக்கியமாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட் பார்க் பண்ணுறதுக்காகவும் ஃபியூல் ஃபில் பண்ணுறதுக்காகவும் தான் முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்களாம். ஒரு ஃப்ளைட் பறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் என்னெல்லாம் மெயினாக பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபியூவல் கரெக்டாக இருக்கா, ஃபியூவல் லீக்கேஜ் எங்கேயாச்சும் இருக்கா, இன்ஜின் கரெக்டாக இருக்கா, வெதர் கண்டிஷன் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி பல விஷயங்களை ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டாஃப்ஸ் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறதுனால இவங்க எல்லாத்துக்கும் இருக்க கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஃப்ளைட்டில் ஹார்ன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களாமா. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃப்ளைட் ஹார்ன் சவுண்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டை விட பல மடங்கு அதிகமாக இருக்குமாம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஏர்போர்ட்டில் நிறையா ஃப்ளைட் நின்றுக்கிட்டு இருக்கும். எவ்வளோ ஃப்ளைட் இன்ஜின்ஸ் ஆனில் இருந்தாலுமே அந்த இன்ஜின் சத்தத்தெல்லாம் மீறி ஃப்ளைட்டோட ஹார்ன் சவுண்ட் கேட்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ சவுண்டாக வச்சுருக்காங்களாம். இப்போ நமக்கு ஃப்ளைட்டில் ஹார்ன் இருக்குமா இருக்காதாங்கிற டவுட் கண்டிப்பாக கிளாரிஃபை ஆகிடுச்சு. ஃப்ளைட் ஹார்ன் மாதிரியே தான் கப்பல்லையும் ஹார்ன் நம்ம கேட்டிருப்போம். ஹார்பர்ஸில் மட்டும்தான் மெயினாக அதை யூஸ் பண்ணுவாங்க. கப்பலில் எப்படி ஹார்பர்ஸில் மட்டுமே ஹார்ன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் ஃப்ளைட்டில் இருக்க ஹார்னை ஏர்போர்ட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க.